சார் நேத்துக்கு நியூஸ் வந்திருக்கு, வடநாட்டுல ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. வருத்தமான விஷயம், ஆனா அதுல ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்கு. எதுக்குடா பாவி அரெஸ்ட் ஆனீன்னு பார்த்தா, சார் அவன் சமோசா விக்கிறவன். சார் சமோசா விக்கிறவன அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. எதுக்காகனா, சமோசா ஒரு ஐட்டம் மட்டும்தான் விற்பான அவன் கடையில. ஆனா அவனுடைய ஆனுவல் டர்ன் ஓவர் இன்கம் வந்து 80 லட்சம் ரூபாய். 40 லட்சம் ரூபாய்க்குள்ள இன்கம் இருந்தா தான் ஜிஎஸ்டி கட்ட வேண்டாம். 40 லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்தா ஜிஎஸ்டி கட்டணும். 80 லட்சம் ரூபாய் சமோசா வித்திருக்கிறான், நீ ஜிஎஸ்டி கட்டலன்னு அவனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ மாணவர்களே, சகோதரிகளே, ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 80 லட்சம் தான் நம்ம டார்கெட்னா சமோசா கூட நம்ம விக்கலாம், மசால் வடை விக்கலாம், டீ போட்டு விக்கலாம். நாம என்ன செய்யறோம்ன்றது முக்கியம் இல்ல, ஆனா நாம செய்யறதுல நம்மள விஞ்சறதுக்கு ஒரு ஆள் இல்லாத மாதிரி நாம அதை செய்யறோமான்றது மட்டும்தான் முக்கியம். இருக்கிற எங்க பசங்களுக்கு ரெண்டு பிரச்சனை தான்யா. ஒண்ணு மதிப்பெண்கள், இன்னொன்னு மதிக்காத பெண்கள். ஐஸ் குச்சி அன்னைக்கு வச்சு ஒவ்வொருத்தங்களா சாப்பிட்டாங்களாம். எங்க ஒரு சின்ன ஐஸ் குச்சி, ஒரு ஐஸ் வாங்கினா கூட எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட்டு மகிழணும்னு சொல்லி கொடுத்தது அந்த காலங்க. இன்னைக்கு ஒத்த பிள்ளை வீட்டுல இருக்குது, ஆனா ஒரு சாக்லேட் அடுத்த வீட்டு பிள்ளைக்கு கொடுக்குமாங்க? சொல்லி பாருங்க. சித்தப்பா பிள்ளை வீட்டுக்கு வருது, பொம்மைய தர மாட்டேங்குது. சித்தப்பா பையன் என்னைக்காதான் வந்திருக்க, பொம்மை கொடு. ஏன் பொம்மை? இது ஏன் ரூம், இது ஏன் டேபிள்? என்னங்க, இன்னொரு உறவை கொஞ்சம் கூட இதயத்தில் ஏற்றிக்கொள்ளாத சுயநிலம் பிடித்த ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை தயவு செஞ்சு இங்க மறந்து விடாதீர்கள். அன்னைக்கு சுண்ணாம்பு எடுத்துட்டு சொல்லுவாங்களாம், இவ சிக்கனமா வாழ்றாளான்னு செக் பண்ணுவாங்களாம். உண்மைதாங்க. குடும்பத்தின் வருமானத்துக்குள்ள வாழ்ந்தாதாங்க மானம் வீட்டுக்குள் வரும் என்கின்ற ஒரு உணர்வு அன்னைக்கு தமிழர்களுக்குள்ள இருந்ததுங்க. வீட்டு சத்தம் வெளியில கேட்காம வாழணும். பட்டினியா இருந்தா கூட அடுத்த விட போய் கடன் வாங்க கூடாது. இன்னைக்கு இஎம்ஐ கட்டுறேங்கிறது பெருமையா சொல்லிக்கிறாங்க. என்ன இஎம்ஐ? வட்டியோட கடன் கட்டிக்கிட்டு இருக்கோம். இதுல என்னங்க பெருமை இருக்குது? டெலிபோன்லாம் அன்னைக்கு ஐயா சொன்ன மாதிரி பிபி நம்பர்னு ஒரு நம்பர் இருக்கும். அன்னைக்கு நிம்மதியா இருந்தோம். ஆனா இன்னைக்கு இத்தனை பேர் கையில மொபைல் வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கை எவ்வளவு தூரம் வெறுத்து போயிருச்சு. எங்க பெரியமா மதுரையில இருந்து வர்றாங்க, அட்ரஸ் சொல்லுமான்னாங்க. நான் கேட்டேன், பெரியமா நீங்க வாட்ஸ்அப்ல வருவீங்களான்னு. இல்ல, நான் டவுன் பஸ்ல தான் வருவேன் அப்படிங்கிறாங்க. பரிதாபமா போயிட்டு இருக்கு. 24 மணி நேரம் இன்னைக்கு படம் பாக்குறோம், பாட்டு கேட்கிறோம். ஆனா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஒளியும்னு 6 பாட்டு கேட்ட போது இருந்த ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் 24 மணி நேரம் ஓடுகிற பாட்டுல நிச்சயமா இல்லை நடுவர்களே. இடையில வேற தடங்களுக்கு வருந்துகிறோம்னு ஓடுவாங்க, பாத்திருக்கீங்களா? உடனே 4 பேர் மேல போய் ஆண்டனாவை கிடுக்கிடுன்னு ஆட்டிட்டு இருப்பாங்க. திடீர்னு புள்ளி புள்ளியா வரும். என்னன்னா, டெல்லியில மழை பெய்யுதுமாங்க. டெல்லியில மழை பெஞ்சா தமிழ்நாட்டுக்கு தான் பிரச்சனை வருது. டெல்லியில எல்லாம் நடந்தாலும் அது நமக்கு தான் பிரச்சனையாகுது. அன்னைக்கு அப்படி ஒரு அன்பு இருந்ததுங்க. 40 மார்க் எடுத்தோம்னா அவ்வளவு சந்தோஷமா கொண்டாடுவாங்க. என் பிள்ளை பாஸ் ஆயிருச்சு. இன்னைக்கு 98 மார்க் வாங்கிட்டு பிள்ளை வருது. 2 மார்க் எங்க விட்ட? அந்த 2 மார்க் எங்க விட்ட? அவன தெருவுலையா விட்டுட்டு வந்தான். இன்னைக்கு இருக்கிற எங்க பசங்களுக்கு ரெண்டு பிரச்சனை தான்யா. ஒண்ணு மதிப்பெண்கள், இன்னொன்னு மதிக்காத பெண்கள். சார் அன்னைக்கு எல்லா உயிர்களையும் நேசிச்சாங்க சார். எல்லா காம்பவுண்ட்லயும் பழைய காலத்து வீடு பாருங்க, கல்லு வீட்ல எல்லாம் கல்லுலயே ஒரு கிண்ண மாதிரி செதுக்கி இருப்பாங்க. அதுல எப்பயுமே தண்ணி வச்சிருப்பாங்க, பக்கத்துல கொஞ்சம் தானியங்கள் போட்டிருப்பாங்க. எந்த உயிர் வந்தாலும், எந்த பறவை வந்தாலும் அதை சாப்பிடும். இன்னைக்கு எல்லா காம்பவுண்ட்லயும் பாருங்க கண்ணாடி சில்லுகளை பதித்து இருக்கிறோம். ஒரு குருவியோ காக்காவோ வந்து உட்கார்ந்தா அது பறந்து போகும்போது அதோடைய சிறகு காயப்படாமல் அது பறக்கவே முடியாது. எல்லா உயிரையும் தன் உயிராக நேசித்தது அந்த காலம். நான் நல்லா இருந்தா போதும் என்று சுயநலமாக நினைப்பது இந்த காலம். எனக்கு ரொம்ப வெறுத்து போனது மதர்ஸ் டே கொண்டாடுறதுலாம் என்னங்க கல்ச்சர்? மதர்ஸ் டே யாருங்க கொண்டாடுவாங்க? என்னைக்காவது அம்மாவை பாக்குறவங்க தாங்க அம்மாக்கள் தினம் கொண்டாடுவாங்க. மதர்ஸ் டே அன்னைக்கு அம்மாவை தேடி பிடிச்சி அதுக்கு நல்ல சடைய போட்டு நல்ல ட்ரெஸ் போட்டு ஈன்னு செல்ஃபி எடுத்து பேஸ்புக்ல போட்டுட்டு அம்மான்னு விட்டுட்டு போயிடுறாங்க. மதர்ஸ் டே அம்மா மட்டும்தான் அம்மா சிரிக்குது, மத்த டே எல்லாம் அப்படியே உட்கார்ந்து இருக்கு. அன்றைக்கு பொருட்களை பயன்படுத்தினார்கள், மனிதர்களை நேசித்தார்கள். இன்றைக்கு மனிதர்களை பயன்படுத்துகிறார்கள், பொருள்